அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கு. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய இந்த 3 மாவட்டங்கள்ல நாளை காலை 8:30 மணிக்குள்ளான நேரத்துல ஓரிரு இடங்கள்ல ரெட் அலர்ட் என்ற அடிப்படையில அதி கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதா சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது 20 சென்டிமீட்டருக்கு அதிகமாக மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல நமக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், நமக்கு அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் காரைக்கால்ல நாளை காலை 8:30 மணி நேரத்துல ஒரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதா வானிலை ஆய்வு மையத்துடைய இந்த அறிவிப்புல சொல்ல. சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஆஃப்டர்நூன்பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். சண்டே எதுவுமே எல்லாம் கறி சாப்பிட்டு ஜாலியாக இருப்பீங்க நினைக்கிறேன். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ எல்லாம் நியூஸ் கிளிப்பை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. ஸோ கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. நம்ம ப்ரூஃபோட போட்டாச்சுப்பா. ஓகேவா? பல மாவட்டத்தில் ரெட் அலர்ட்டும் பல மாவட்டத்தில் ஆரஞ்சு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. டெஃபினட்டாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 15-20 மாவட்டங்களுக்கு நாளைக்கு பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஓகேவா? முன்கூட்டியே நான் கௌதம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இது இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி இப்போ அன்அஃபிஷியல் நியூஸ் நமக்கு கிடைச்சாச்சு. பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் விடுற மாதிரி இருக்காங்க. ஓகேவா? அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தாலும் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் மீடியா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸ்ல இருக்க வாட்ஸ்அப் சேனல் மறக்காம ஜாயின் பண்ணிங்கப்பா. அதுதான் உங்களுக்கான எல்லா அப்டேட்ஸும் ஒரு ரெயின் அப்டேட்ஸ், ஆஃப் எக்ஸாம் கோர்ஸ் பேப்பர் எல்லாமே அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ 15,000 பேர் இருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகேப்பா, அந்த மாவட்டம்லாம் சொல்லிடுறேன் பாருங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓகேங்களா? ஸோ கடலூர், விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் நாளை தினம் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. 20 சென்டிமீட்டர்லேருந்து 40 சென்டிமீட்டர் மழை பெய்யும்பா. ஸோ 40 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா அவ்வளோதான். ஸோ வெள்ள கடாட்டம் இருக்கும் அந்த பகுதியே. அந்தளவுக்கு பார்த்தா கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவள்ளூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிலாம் பார்த்தீங்கன்னா மழையே கிடையாது 2 வாரமாக. பட் இப்போ மழை திரும்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ திருவண்ணாமலை ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. திருவண்ணாமலை மழை எப்போ அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாவட்டத்தில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஓகேவா? மற்றும் இப்போ இந்த மாவட்டத்தில் இப்போ நான் சொல்கிற மாவட்டம் இல்லாமல் வேறு எதாவது மாவட்டம் மழை பெஞ்சா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் இப்போ எந்த மாவட்டத்தில் மழை பெய்யுன்னு சொல்லி இந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கடைசியாக திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், புதுச்சேரி, காரைக்கால்லாம் சொல்ல வேண்டாம். ஆல்ரெடி 4 நாள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. புதன், வியாழன், வெள்ளி, சனி போன வாரத்திலே. மற்றும் திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாள் லீவ் வரப்போகுது. ஏன்னா புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா கதை அந்த வெஞ்சன் புயல் பார்த்தீங்கன்னா ஸோ கரை ஒதுங்கி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா மிக கனமழை இருக்குது. ஓகேவா? அந்த மாவட்டோட முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா போய் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அந்தளவுக்கு பண்ண நம்ம கனமழை இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் பண்ணால் அந்தளவுக்கு பெய்யல, கொஞ்சம் சந்தோஷப்படணும். பட் நாளை தினம் பண்ணால் மிக கனமழை இருக்குது. ரெட் அலர்ட் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. சொல்ல முடியாது. தமிழ்நாடு கூட நாளைக்கு அந்த நிலமை வந்தால் வரலாம். ஸோ எல்லாம் இப்பயே பார்த்தீங்கன்னா கார்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தெல்லாம் பார்க் பண்ணி வச்சிருக்காங்க. அந்தளவுக்கு பண்ணால் கனமழை பெய்ந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் சற்று நேரத்தில் வரப்போகுது. ஓகேவா? இன்னும் 5 மணிக்கோ 6 மணிக்கோ கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருப்பா. நான் சொன்ன மாதிரி தான் அன்அஃபிஷியல் நியூஸ் முன்னாடி வந்தாச்சு. கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஃபஸ்ட் இந்த 3 மாவட்டம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை அங்கே பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் எச்சரிக்கை மாதிரி விட்டுருந்தாங்க. பட் அது 30ஆம் தேதி விட்டுருக்காங்க. நேற்று தினம் ரெட் அலர்ட் விட்டாங்க. நாளை தினம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஸோ அது எப்போ வேணால் ரெட் அலர்ட்டாக மாறலாம். எப்போ வேணால் பார்த்தீங்கன்னா அந்த மழையானது கனமழையாக மாறி உங்களுக்கு ரெட் அலர்ட் எடுக்கப்படலாம். ஸோ கண்டிப்பாக நாளை தினம் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களுக்கு ஓகேவா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எச்சரிக்கை தான் விட்டுருக்காங்க. ஓகேவா? ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் தான் இல்லை, மற்றபடி எல்லா மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா கனமழை இருந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. சில குட்டி சண்டே மேலே கறி சாப்பிட்டு ஜாலியாக இருப்பீங்க நினைக்கிறேன். என்ன சாப்பிட்டேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க. இன்னும் சற்று நேரத்தில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே நம்ம சேனல்ஸாக வீடியோ வந்துடும். அப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஓகேவா? நம்ம வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அண்ட் உங்களுக்கு வேறு டவுட்ஸ் இருந்தால் அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை.